Hello friends, welcome to Satisfaction. ஒரு ஆக்டிவ் சப்வூஃபர் பத்தி பார்க்க போறோம். இந்த ஆக்டிவ் சப்வூஃபர் பாத்தீங்கன்னா பக்காவான ஒரு கஸ்டமைஸ்ட் ஆக்டிவ் சப்வூஃபர் இது. பட்ஜெட் வைஸ், குவாலிட்டி வைஸ் நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குது. இந்த ஆக்டிவ் சப்வூஃபர் சைஸ் அண்ட் இன்புட்ல என்னென்ன மெஷர்மென்ட் யூஸ் பண்ணிருக்கோம், என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்கோன்றது இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிராண்டட் ஏவி ரிசீவர் வச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிராண்டட் ஏவி ரிசீவர் வச்சிருக்கவங்களுக்கு சப்வூஃபர் வந்து ப்ரீ அவுட் தான் உங்களுக்கு இருக்கும். அந்த இன்புட் எடுத்து நீங்க டேட்டா இந்த ஆம்ப்ல கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்காவான பேஸ் பஞ்ச் ரிசல்ட் வரக்கூடிய சப்வூஃபர் ஆக்டிவ் சப்வூஃபர் ரெடி பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். இதுல என்னென்ன யூஸ் பண்ணிருக்கோம் பாருங்க. பாக்ஸ் பாத்தீங்கன்னா பக்காவா நம்ம ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து போர்ட் பார்ட்டிஷன் பண்ணி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாக்ஸோட டெப்த் வித் எல்லாமே பாருங்க. 15 இன்ச்சஸ் பாக்ஸோட வித் ஃப்ரெண்ட்ஸ். டெப்த் பார்த்தீங்கன்னா 21 இன்ச்சஸ். இந்த டெப்த் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பார்ட்டிஷன் பண்ணிங்கன்னா நம்ம ஏர் வென்டிலேஷன் இந்த அளவுக்கு க்ளோஸ் பண்ணிட்டு இங்கே ஓப்பன் பண்ணி ஏர் வென்டிலேஷன் இருக்கும். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் போட்ட ஆர்டர் கிடையாது, டி டைப் போட்ட ஆர்டர். டி டைப் போட்ட ஆர்டர் மீன்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு டி ஷேப்பில் உங்களுக்கு வந்து ஏர் வென்டிலேஷன் இருக்கும். டவுனில் கீழே போயிட்டு டாப்பில் வந்து ஏர் வென்டிலேஷன் வந்து உங்களுக்கு வந்து பேக் சைடில் இந்த ஏர் ஹோல் சொல்லியுமா உங்களுக்கு வந்து ஏர் ரிலீஸ் ஆகும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டோட ஸ்பீக்கர் வந்து நம்ம ஓன் பிராண்ட் ரெடி பண்ண ஸ்பீக்கர் இது. சப்வூஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 300 வாட்ஸ் ஆர்எம்எஸ்ல 4 ஓம்ஸ் இம்பிடன்ஸ்ல நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கஸ்டமைடு சப்வூஃபர், கஸ்டமைடு பாக்ஸ் உள்ள ஆம்ப்ல என்னென்ன யூஸ் பண்ணிக்கிறோம் பார்த்தீங்கன்னா 28 வோல்ட்ல 7 ஆம்பியர் ஹெச்டி டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கோம். சப் ஃப்ரீக்வன்சி யூஸ் பண்ணியிருக்கோம். சப் ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்டல் ஆடியோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். மேக்ஸினோட 4 ஃபெட் மோனோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரிஜினல் ஐஆர்எஃப் யூஸ் பண்ண மேக்ஸினோட போர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். எஸ்டிகே மாடல் டைப். பவர் செக்ஷன் 10,000 மைக்ரோ ஃபேரட்ல பவர் செக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷனில் லெஃப்ட் ரைட் சீரியோ இன்புட் கொடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த சுவிட்சை வந்து நீங்கள் லெஃப்டில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து லெஃப்ட் ரைட் சீரியோ இன்புட்டில் உங்களுக்கு ஒர்க் ஆகும். இந்த சுவிட்சை வந்து சென்டரில் மிடில் ஆஃப் வச்சுருக்கோம். லெஃப்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்போட ஃப்ரீக்வன்சி டேட்டா நீங்கள் கொடுத்தீங்கன்னா சப்பு ப்ரீயோடு ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து நீங்கள் நார்மல் ஆம்பை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பிராண்டட் ஆம்பில் ரெண்டுமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்கோம். இது வால்யூம், இது கெயின் ரெண்டுமே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் வச்சுருக்கோம். பவர் மெயின் பவர் கார்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம பிசி பவர் கார்டு யூஸ் பண்ணியிருக்கோம். எப்பவுமே யூஸ் பண்ணுற 15 ஆம்பியர் சுவிட்ச் யூஸ் பண்ணியிருக்கோம், ஆன் ஆஃப் சுவிட்ச். பேக் சைட் வியூ எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி உங்களுக்கு வந்து சப்வூஃபர் ஆம்பிளிஃபையர் வித் ஆக்டிவ் சப்வூஃபராக வேணும்னா நம்ம ரெடி பண்ணி தரோம். ஒரே ட்ராப் அமிங் நாய்ஸ் வராது. பேஸோட பஞ்சும் நல்லா பக்காவாக குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி ஒரு ஆக்டிவ் சப்வூஃபர் வேணா வாங்க, நம்ம ஆஃபீஸ் சென்னை கோலத்தூருக்கு வந்து விசிட் பண்ணிட்டு டெமோ பாருங்கள். டெமோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு பக்காவான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். எம்டி பாக்ஸ் வேணாலும் சொல்லுங்க. ஆக்டிவ் சப்வூஃபர் இந்த மாதிரி எம்டி பாக்ஸ் வேணும் வித் பேக் சைடில் இந்த அக்ரிலிக் பேனலோட வேணாலும் உங்களுக்கு நம்ம ரெடி பண்ணி தரது ரெடியாக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் வாட்சிங்.